புல்லட் கிளாசிக் 350 ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஸ்போக்ஸ் வீல் செட் தான் இது. ஃப்ரண்ட் டிஸ்க், பேக் நார்மல் ஹப்பு. அண்ட் கஸ்டமர் ரொம்ப நாளாக ட்ரைவ் பண்ணாமல் இருந்தாலும் ரஸ்ட் ஆகிட்டு இருக்குது. ஸ்போக்ஸ், ரிம், ஹப் எல்லாமே. கால் பண்ணி சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஏதாவது பண்ண முடியாமல் வீல் லுக் மாற்றணும் அப்படின்னு சொன்னார். எடுத்துகிட்டு வர சொல்லிட்டோம். இது பிஃபோரோட லுக்கு அண்ட் ஆஃப்டரோட லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எதுவுமே சேஞ்ச் பண்ணலை, எல்லாமே அவரோட வீல் செட்டு தான். ஸ்போக்ஸு, ரிம்மு, ஹப்புக்கு டிஃப்ரெண்ட்டான கலர் பெயிண்ட் கொடுத்துட்டோம். ஸ்ப்ரே பெயிண்ட் தான் பண்ணியிருக்கோம், கன் கிடையாது. கன்னில் வந்து ப்ரைஸ் அதிகமாகவும் டிலேவும் ஆகும். அண்ட் டிஸ்க் பிளேட்டில் வெயிட் கொடுத்துட்டோம். ஸ்போக்ஸ் வந்து பழைய ஸ்போக்ஸே கழட்டி ஜிங்க் பண்ண கொடுத்துருக்கோம் எல்லோ கலரில். ரிம்மு அவரோட ரிம்மே தான், ரஸ்ட்டு க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இது எதுவுமே புதுசு கிடையாது, சேஞ்ச் பண்ணலை. சீப் அண்ட் பெஸ்ட்டாக, லுக்கும் வேறு மாதிரி இருக்குது. அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணணும், கால் பண்ணுங்கள், ஃபோட்டோ வீடியோ சென்ட் பண்ணுங்கள். உங்கள் வண்டி வீல் பார்த்துட்டு செக் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு ப்ரைஸு, டைம் எல்லாமே. அலாவில் 1000 மாடல் வந்தாலும் சரி, ஸ்போக்ஸ் வீலோட லுக் கண்டிப்பாக வராது. லொக்கேஷன் கோடம்பாக்கம். ஷூராக கால் பண்ணுங்கள்.